அட்னன்ஸ் எடுக்க போகிறோம். கட்டுறது கையால் டீம் குழு. சேகர் வந்திருக்காரா? பல்லன் ஐயா. சிங்சாங் வந்திருக்காரா? எம்எம் வந்திருக்காரா? வந்துருங்க ஐயா. அடுத்தது பாண்டி சார் இயக்குனர் வந்திருக்காரா இல்லையா? இயக்குனரா? இயக்குனர் வந்திருக்காங்க. சென்ட்ராயன் வந்திருக்காரா? நமஸ்காரம். வணக்கம் கட்டுறது கையால் நேர்களே. ஓஹோ, எல்லாம் பண்ணுறீங்க. வேறு முள்ளு குத்துது. ரசம் வைனாங்க. சரி, இன்னைக்கு ரசம் வைக்கிறது எப்படின்றது மிஸ்டர் சாங் ரெடி பண்ண போகிறாரு. அதாவது என்ன ரெடி பண்ணுறாருன்னா, இன்னைக்கு வந்து வித்தியாசமாக துளசி ரசம் வைக்க போகிறாரா. எப்பா துளசி ரசமா வைக்கிறாரா? அது எப்படி மாஸ்டருங்க? வாங்க விளக்கம் சொல்லுங்க. மருத்துவ குணமும் இருக்கணும், அதனால நம்ம துளசி ரசம் வச்சு கொடுக்குறோம். மார்பு சளி கெண்டைக்கால் சளியை பிடிச்சது எட்டு போகல. கண்டிப்பா இன்னைக்கு வந்து இந்த ஆசிரமத்துக்கு உணவு கொடுப்பவர் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருபாகரன் அண்ணா அவர். அதாவது நம்ம செக்கில் வச்சிருக்கிறாரு, எண்ணெய் ஆடுற செக்கு பூச ஆரம்பிச்சிருக்கிறாரு. கிருபாகரன் அண்ணனுக்கு வந்து வேண்டப்பட்டவங்க வந்து இந்த உதவியை அவருக்கு அண்ணனுக்கு தெரியாமலே செய்கிறாங்க. ஆனால் அண்ணனுக்கு தெரியும் அவங்க யாருன்னு. அவர் தொழில் நல்லா வரணும்னு எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம். ஓகேண்ணா. கம்பெனிலேருந்து இப்போ தான் டீமுக்கு வந்திருக்காரு. அதனால கம்பெனி மூடிட்டாரு. மூடிடுவீங்களா நீங்கள் எல்லாம் சேர்த்தா? வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கற்றது கையளவு யூடியூப் சேனல். எங்க வந்துருக்குன்னு பாக்குறியா? எனக்கு தெரியும். நான் தானே கூட்டு வந்து ஏட்டே கேட்குறியா? அந்த லொகேஷனுக்கு போனோம். அந்த லொகேஷன்ல கல்லு இல்லை. சரி, கல்லு தடினே வந்தா கடைசியில் ஏற்கனவே சமைச்ச லொகேஷன் வந்து போச்சுங்க. சமைச்ச லொக்கணும்னா சமைச்ச லொகேஷனே வந்து போச்சுன்னா லொக்கேஷன்ல அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க. அப்படியே ஏற்கனவே அவ்வளோ தண்ணி போயின்னு இருந்தது. இப்போ பாருங்க, ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி வருதுங்களா பாருங்க. ஏன்னா மாசம் அந்த மாதிரி உடம்பே எங்கடா முக்கியமான ஆளு? தண்ணீர் இடத்துல தானே நண்டு இருக்கும். கறி வேணாமா? கறி விட்டு போறீங்க? இல்ல அங்க ஆட்டு இல்லை, அது டீ கடைக்காரங்க யாரும் வந்தா எடுத்துக்கோங்க. சரி போக. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். சோகத்தில் இருக்கானே. நம்மளும் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் போய் பார்த்துருக்கோம், பொண்ணு கிடைக்கல. என்ன பண்ணுறோம்? ஒரு காலம் ஃபுல்லாக கல் தூக்க வேண்டியதான். ஓ நண்டோ நண்டோ பதில் சொல்லுது. எங்கடா சேர்னாங்கடா? அவர் என்ன வேலை பண்றாருன்னு அப்படியே கொஞ்சம் பாரு. என்னடா பண்ற? பட்டி பாக்குறாரா? எங்கடா இருக்கு துளசி? மணிமங்கலத்துக்கு வந்தோம். துளசி ரசம் வைக்கிறதுக்கு துளசி பத்தலை. அங்கே கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கினோம். அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அம்மா கொடுத்தாங்க, அது பத்தலை. இங்கே வந்து காட்டில் இருக்குது, வயல் காட்டில். என்ன பறிச்சு இடிச்சு ஆடலாமே. ஆடலாம் தின்னு ஜலத்து. ஆமாட்டா. மொத்த பணம் மரத்தையும் கழட்டிட்டு விட்டு போயிருக்க. இல்லைண்ணா, அதுவோ கீழே உருந்துத்தான் எல்லாமே. அதுதான் ஊழுதாம்மா, அதுல பார்க்கறது ஊழுமா? என்ன பணம் மொத்தத்தில் எரிச்சு விட்டுருக்காங்களா? வெயிலில் போன வாட்டி எரிஞ்சுது. கரண்ட் ஃபயர் ஆகிடுச்சா? அங்கே ஃபயர் ஆச்சு, ஏறி கீழே. அது போன வாட்டி ஃபுல்லாக வந்து இந்த ரவுண்டு ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக பற்றி ஓஹோ காஞ்சி. என்றாயா? ஓ, அடுப்பு தூக்கி போறாருமே. பத்தாயிட்டும். ஊர் மக்கள்லாம் சொல்லிட்டியா? ஊர் மக்கள் எல்லாம் சொல்லியாச்சியா? இன்னும் 2 பேர்த்துக்கு சொல்லி ஆட்டுது. அவங்க சொந்தக்காரங்க 2 பேர் வருவாங்க. ஆனால் கரெக்டான டைமுக்கு வருவாங்க. உங்கள் மாமியா வீட்டுக்குள்ள சொல்லிட்டியா? சேர்த்து சொல்லிடு நீயா? கடவுளே, கரெக்டாக வந்துடுறாங்க. இந்த ஏரியாவிலேயே சொல்கிறேன், எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்குதா பார்ப்போம். இந்த ஏரியாவில் எங்கேண்ணா கிடைக்கும்? ஏழு அதை பேர் இருக்கிறேன். ஆனது இல்லை. துளசியில மாலை கட்டி பார்த்துருக்கான். இந்த துளசியில ரசம் வச்சு அவர் சைடில் சொல்லிட்டு பண்ணானே. இப்போ துளசி ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தா சாப்பிடுவீங்களா? அதெல்லாம் நான் சாப்பிடுவேன். குழந்தைங்க சாப்பிடுமா? குழந்தைங்க சாப்பிடாது. அதுக்கு தான் இப்போ ரசமா வச்சு கொடுத்துறோம். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு நல்லது. அவர் சொல்லுவார். சரி, அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? ஓகே, உன் வேலையை பிடிக்கிறதுலே இருக்கு. முதல் மஞ்சள் தூள், செக்கு எண்ணெய், செக்கு எண்ணெய், குடமிளகாய், குண்டு மிளகாய், மிளகு,
மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பாண்டி உப்பு, புளி தேவையான அளவு போட்டுக்கிறோம். தேவையான அளவு வந்து நம்ம துளசி. அதாவது துளசியில் வந்து நிறைய நன்மை இருக்குது. எப்படின்னு கேட்குறேன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த நெஞ்சு சளி, மார்பு சளி, ரெண்டும் ஒன்று தான். சில பேர் தும்பினே இருக்கும். அப்படி தனியாக விடும் மூக்கால. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் டப்புன்னு மூக்கில் விட்டுணும். இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தாக்கா ஈஸியாக அது கிளியர் ஆகிடும். ஓகே ஓகே. இது வந்து கோயிலில் கொடுப்பாங்கண்ணா. முக்கியமாக கோயிலில் கொடுப்பாங்கன்னா மாலை கட்டி சாமிக்கும் போடுவாங்க. அதாவது தீர்த்தம் கொடுக்குறாங்கல்ல, ஆமாம், அந்த தீர்த்த தண்ணியில் வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு தீர்த்தமாகவும் வாயில் கொடுப்பாங்க. எந்த ஒரு கோயிலில் ரசம் கொடுத்துருக்குறாங்க? ரசத்தை சொல்லலை, நான் சொல்றது தீர்த்தம், அதனுடைய நன்மைகள். இப்போ ரசத்தில் சொல்கிறேன். துளசி கிடைக்கலன்னு ஆஞ்சநேயர் கோயிலில் தானே போய் தேடி இருந்தேன். இல்லை, இது காட்டு வழியாக வந்து தேடிட்டு வீடியோ வந்துருக்கு. அந்த வீடியோவில் வந்து கள்ளம் கபடம் இல்லாத மனிதர் சேகரண்ணான்னு சொல்லியிருக்காங்க. கள்ளம் கபடவற்ற மகனாவரா? மகள் இல்லை, வலிதர். நான் ஒரு வெடி போடுறேன், வெடிக்கிறேன். நீ 7 கோழி முட்டை. 7 கோழி முட்டை. சாவல் போட்டதா பொட்டை கோழி போட்டதா? இல்லை சாவல் வரப்பில் உட்காந்து இந்த பக்கமாக மூஞ்சி வச்சு போட்டது. சரி. அந்த 7 முட்டையில் 2 முட்டை உடச்சி ஊற்றினா 2 முட்டை ஆம்லேட் போட்டான். 2 முட்டை சாப்பிட்டேன். மீதி எத்தனை முட்டை இருக்கும்? ஒரே முட்டை இருக்கும். நான் சொல்கிறேன் 5 முட்டைண்ணா. எப்படின்ற 2 முட்டை தானே சாப்பிட்டாரு. எப்படி சொல்லு? சாப்பிட்டது 2 முட்டை தான். சொல்றா எப்படி? 2 முட்டை உடச்சி ஊற்றினா 2 முட்டை ஆம்லேட் போட்டால் 2 முட்டை சாப்பிட்டா. மீதி எத்தனை முட்டை இருக்கும்? நீ சாப்பிட்டது 2 முட்டை தானே, 5 முட்டை இருக்கு. 2 முட்டை உடச்சுண்டா. 2 முட்டை அதே 2 முட்டை, அதே 2 முட்டை ஆம்லேட்டை போட்டுட்டா. அதே 2 முட்டை சாப்பிட்டா. மீதி எத்தனை முட்டை இருக்கும்? ஒரே முட்டை தான் இருக்கும். நீ திரும்ப திரும்ப சொன்னாலாம் ஏன்ட்ட சொன்னது என்ன? மக்களை 2 முட்டையை உடச்சிட்டான், 2 முட்டையை ஆம்லெட் போட்டுட்டான், 2 முட்டையை உடச்சி ஊத்திட்டான். மீதி எத்தனை முட்டை இருக்குன்னா ஒரே முட்டை தான் இருக்கும். இது மக்களா பதில் சொல்லட்டும். சென்றாயனா இல்லை சேகரண்ணான்னு மக்கள் சொல்லுவாங்க எது கரெக்டு எது இல்லைன்னு. சரி பாண்டியா, இந்த மரத்துல வந்து ஒரு 10 கொக்கு உட்காந்துருக்குது. அதுல ஒரு கொக்கை சுட்டான். மீதி எத்தனை கொக்கு உட்காந்துருக்கும்? ஒரு கொக்கை சுட்டா ஒரு கொக்கும் இருக்காது, அங்க எல்லாம் பறந்துடும். அவர் இது மட்டும் ஏன் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறா? நான் இப்போ சேகரனை வந்து ஒன்று சொன்னார். இப்போ அதுக்கு பதிலாக நான் ஒன்று கேட்குறேன். ஒருத்தன் 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறாண்ணா. ஓகே. அவன்கிட்ட வந்து நான் உளுந்தும் பெருங்காயமும் வாங்கிட்டு வான்னு சொல்கிறேன். ஓகே. அவன் போயிட்டு உளுந்தும் பெருங்காயமும் வாங்கிட்டு திரும்ப அந்த 100 ரூபாய் காசையும் திரும்ப ஒன்று வந்து கொடுக்குறான். அது எப்படின்னா? வெடி கூட சமையல் வச்சே தான் போடுறது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்துனே போடணும் கையில். கடைக்காரன் மூஞ்சில் கடைச்சிட்டு தேவைப்படுறது எடுத்துன்னு திருப்பி காசு எடுத்துட்டு வந்துடலாம். இவர் 100 ரூபா கொடுத்து அனுப்பிச்சாரு கடைக்கு போனா. திரும்ப ஏன் வர அப்படியே கிளம்பி எடுத்துதான். இங்கேருந்து காசு எடுத்துட்டு கடைக்கு போகிறோம். ஓகே. போகிற வழியில் உழுந்துட்டேன். உளுந்த உடனே பெருங்காயம் ஆகி போச்சு. ஓஹோ. திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். காசு கையில் இருக்கா? பிடிச்சாரா? இதுதான் உண்மை. கொஞ்சம் துளசி உருவிக்கணும், கொஞ்சோண்டு மிளகு எடுத்துக்கணும். ஓகேண்ணா. நல்லா இடிச்சுக்கிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு அதை நல்லா காய்ச்சணும். காய்ச்சி அந்த சாறை குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி அதனுடைய சாறையும் குடிக்கணும். குடிச்சிட்டு நல்லா போர்வை கம்பளின்னுபாங்க பாரு, அந்தமாரி கம்பளி எடுத்து போத்திக்கிட்டு படுத்துட்டாக்கா இந்த மாதிரி இதை தொடர்ந்து பண்ணின்னு இருந்தீங்கன்னா மலேரியா காய்ச்சல் சீக்கிரமாக ஓடிடும். சரிண்ணா. இப்போ கொரோனா நோய் வருது, அதுக்கு எதாவது மருந்து சொல்லுங்க. ஒரு டாக்டரே தாக்கிருக்குதா? அது டாக்டரே தாக்கிச்சா? அம்மா தூரம் போனது வீட்டுக்கு வராது. அடுத்து என்ன? சோம்பா, சீரகம், சோம்பா போடுறாங்க ரசத்தில். இல்லை உங்களுக்கு இல்லை தெளிவாயிடுச்சா செக் பண்ணுறேன். வேறு ஒன்றும் இல்லை. ரசப்பொடி ஒன்று வாங்கிடுவாங்க. மிளகு கொஞ்சோண்டு ஜீரகம் கொஞ்சோண்டு போட்டு மிக்சியில் அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது அந்தளவு டேஸ்ட்லாம் இருக்காது. இடித்து நம்ம பண்ணோம்னா அது கிராமத்து ஸ்டைலில் வாசனையும் நல்லாயிருக்கும், அதோட உள்ள ஸ்ட்ரென்த்தும் நம்மளுக்கு நல்லா வந்து சேரும். அதனால தான் கிராமத்துக்கார வச்சு இடிக்கிறேன். ஆமாம், அதனால தான் கிராமத்துக்காரர் எப்படி இடிக்கிறாரு பாருங்க. அடுத்தது மிளகாண்ணா. நான் உனக்கு அண்ணனா என்னையும் அண்ணான்றேன். டொக்குன்னு முன்னாடி வந்து கெட்டியாரம் குதிக்கிற மாதிரி டொக்குன்னு குதிச்சு தாய்ந்தாண்டா போய் படுத்துக்குவான். அந்த மாதிரி இடிச்சு இருக்க உட்காந்துருக்காங்க. வெள்ளை பூண்டாண்ணா. ரசத்துக்கு வந்து பூண்டு தோலோடு அரைப்பாங்கண்ணா, இடிப்பாங்க இல்லை அரைப்பாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே பண்ணக்கூடாதுண்ணா. இந்த மாதிரி நல்லா உரித்து இடித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் மனம் வந்து அதிகமாக இருக்கும்.
கருவேப்பிலை வந்து சரிண்ணா சரி கருவேப்பிலையுமா? ஆமாம், அதை குச்சியோடு போடணுமா? குச்சியோட வச்சு இடிக்கணுமாண்ணா? ஆமாம் ஆமாம். வாசனை கிளம்புதுண்ணா. நசுக்குன்னு ஒன்றே வாசனை வருது. கருவேப்பிலை கொத்தமல்லி இடிச்சாச்சு. இடிச்சாச்சா? அப்படியே இருக்கேண்ணா. இன்னும் பாதி நசுக்குன்னா போடுறாங்க வாசனை. இன்னும் ஏமாத்துறேன். ஊரே ஏமாற்றலாம், ஒன்று ஏமாற்ற மாட்டோமா அப்படின்ற பாண்டியனை பார்த்தேன். செய்யடா செய்யடா. ஆமாம் இல்லை என்ன போட்டுக்காங்க அந்த மாதிரி தெரியல. என்ன ஒரு காரணம் தெரியல. இவன் தான் நிறைய டிக்டாக்ல இல்லைண்ணா, நம்ம சமைச்சு நீ கொண்டு போய் இங்க இருந்து நம்ம ஆசிரமம் கொண்டு போய் கொடுக்கணும்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பார்த்து டிக்டாக் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் அவ எந்த ஊருக்காரியா? இல்லடா, ஏன்னா அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது, வயசாகி போச்சு. எனக்கு கண்ணுக்குன்னு புரியல. ஏற்றி காரில் ஏற்றி கொண்டு வந்து இறங்கத்தாரு, அப்புறம் ஏற்றி கொண்டு இறங்கத்தாரு. இது என்ன பண்ணி தொல்லை எடுத்து பாருங்க மக்களே. துளசிக்கு ரசத்துக்கு சித்த வைத்தியம்லாம் சொல்ல போறாரு இப்ப. ஏன் விதையும் போட நல்லா இருக்கும். ஏன்னா மிளகோட காரம் தான் நம்மளுக்கு மெயின். அதான் சளி விரட்டும். அதுக்காக இந்தோட காரம் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம விதை இல்லாமல் நம்ம போடுறோம். வெள்ளை பூண்டு இடிச்சதா? ஆமாண்ணா, அதில் நிறையா இடிச்சு இல்லைங்களா, அதில் பாதி மட்டும் இப்போதைக்கு இதில் சேர்க்குறோம். மீதியை நம்ம ரசம் வைக்கும் போது சேர்க்குறோம். அப்போ இப்போ ரசம் வைக்கலையாண்ணா? இல்லை இல்லை, நாளைக்கு வைக்கிறாரு. நான் டெய்லி தான் உங்களுக்கு ரசம் வச்சு தரேன். மிளகுண்ணா, ஜீரகம், கருவேப்பிலை தான் போடுங்க. சரி. கருவேப்பிலை ஏதோ ஒன்று போட்ட சேர்த்தான், எல்லாம் ஒன்றா தானே போடுறோம். மிக்சிங் பண்ணணும். மிக்சி பண்ணுற உட்காந்துருக்கா, ஒரு மிக்சி மாதிரி ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. மிளகு போட்டாச்சு, அடுத்து ஜீரகம் போடுறாரு. எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிறியா கிளக்கிறியாண்ணா? கலக்கிறோம் கட்டங்கட்டி கலக்கிறோம். இப்போ வீட்டில் செஞ்சோன்னா ஒரு 5 பேர் தான் செய்வாங்க. அதனால் மொத்தமாக போட்டு இடிச்சிருவாங்க. மிளகு, ஜீரகம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால தனித்தனியாக இடித்து என்னென்ன போடுறோன்னு போட்டு இதை கலக்கி போய் வச்சுருக்கோம். ஏதோ ரசம் வைக்கிற மாதிரி தெரியுது. ஏன் மண்டி கடையில் மல்லிகையில் கூட்டி குப்பையை விட மாட்டாங்க, அந்த மாதிரி தெரியுது. எண்ணெய் ஊற்றுறேண்ணா. எல்லாம் குழம்பு மாதிரி இல்லை, ரசத்துக்கு சும்மா கம்மியாக இருந்தாலே போதும். ரசத்துக்கும் இது மாதிரி கம்மியாக தான் போடுங்க பூண்டு. ஏற்கனவே மசாலாவில் போட்டுருக்கடா. எங்கே மசாலா? அந்த மசாலா. ஓ, அங்கே மல்லிகையில் கும்பலாக கூட்டி வச்சுருக்கேன். அந்த மசாலா தான். பச்சை மிளகாண்ணா. அது மட்டும் என்ன மொட்டையை சொல்லுங்க. பச்சை மிளகா கீழ்ச்சி போகிறேன்னு சொல்ல மாட்டீங்களா? காஞ்சி மிளகாண்ணா. வரணும்ண்ணா அந்த பூண்டு. மசாலாண்ணா, மளிகை கடை மசாலாவா? மல்லிகை கடை மசாலா கரைச்சி வச்சது புளி. புளி இல்லைண்ணா, தக்காளிண்ணா. போடு. மருந்து மஞ்சள் தூள் தான் ரசத்துக்கு. அதான் எங்கடா காணாமல் பார்த்துட்டு வந்து தூக்கிட்டா இருக்கு அப்படின்னு கையில். உப்புண்ணா. அப்புறம் புளி ஊற்றுறோண்ணா. புளி தண்ணியா? ரசம் ரெடி. சரி, ஃபேஸ்புக்கில் எங்களுக்கு பேஜ் இருக்குதா, ஃபாலோ பண்ணு. எங்கே கொண்டு வச்சுருக்கா? ஃபேஸ்புக் டோஸ் படுத்துறீங்க? நான் நிறைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, நிறைய பக்கத்தில் பின்னாடி ஒன்று நிற்கிறேன். இல்லைண்ணா, ஃபேஸ்புக் டவுசர் மாட்டிட்டு இருக்கீங்களா? சும்மா கொடுத்தாங்கண்ணா, ஃப்ரீயாக தான் வாங்கி மாட்டிட்டேன். ஃபேஸ்புக்லேருந்தே கொடுத்தாங்களா? ஃபேஸ்புக்கிலேருந்தே வந்து கொடுத்தாங்க. தண்ணி தண்ணி ஊற்றணுமா? தேவையான பார்த்துக்க. 20 பேர் தானே, 20 பேர் தானே. போண்டா. நீ சாப்பிட மாட்டியா? போதுண்டா. மாஸ்டர் தூரமாக வந்தோன்னே எதாவது சேர்க்குறீங்க? இல்லை, புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுண்ணா, அதனால கொஞ்சம் புளிப்பு கொடுத்துருக்கோம். இடி துளசி ரசம், அதுக்கான முக்கியமான ஐட்டமே துளசி தான். மாஸ்டர் போடுறாரு. அந்த சளிவெல்லாம் பிடிக்குது இல்லைங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி துளசியை வந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அதனால் சளி பிடிக்காதுண்ணா. இதோட பூண்டு மிளகெல்லாம் சேர்க்கறதுனால ஜீரண சக்தியும் நல்லாயிருக்கும். கடைசியாக மல்லித்தலை போடுறேண்ணா. ரசத்தை பொறுத்தவரையே கொதிக்கக்கூடாதுண்ணா. அதனால் விறகெல்லாம் ரொம்ப கம்மியாக வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுறணும். சிம்மில் மாதிரி. ஆமாம், ரொம்ப ஸ்பீடாக வச்சுருவாங்க, உடனே ரசத்தை இறக்கிடுவாங்க கொதிக்கிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக வேகணும்.
ஆனால் கொதிக்கக்கூடாது. அதே நுரைச்சின்னு வருது பாரு. அந்த டைமில் இறக்கணும் கீழே. ஆண்டி என்னண்ணா நுரை தட்டிடுச்சு. நுரை தட்டிச்சா? ஆமாம் இறக்குற மாட்டே. அப்படியே இப்போ போய் டவுனில் ஊற்றுங்க. எங்கே கொண்டு வச்சுருக்கேன் பாரு ட்ரம்மு. நான் மின்னண்டா வச்சுருந்தா உன்னை நடக்க வைக்கிறதுக்காக வச்சிருக்காங்களா? இப்போ ரசம் வச்சாச்சு, மட்டன் சுக்கா ரெடியாக இருக்குது, சாதம் வடிச்சாச்சு. சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன் வாங்க. ரசம்னா அப்படியே மிதக்கு மேலே இருக்கணும். குழம்பா ஊத்துற ஊத்தண்டா ஏண்டா. துளசி வாசம். துளசி ரசமா? போதுண்ணே. துளசி சொல்லு மாறினாலும் மாறும், துளசி வாசம் மாறாது. என்ன மாற்றி சொல்கிற அப்படியே டைலாக் மாற்றிட்டீங்க. காஞ்சா கூட சரி தான், அந்த துளசினுடைய வாசனை அது அதுலேயே தான் இருக்கும். கிணறு வெட்டி தண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. காட்டு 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 காட்டுன்னு காட்டு போகிறோம். இன்னும் அதுக்கிட்டு போய் சண்டை பண்ணுங்க. தண்ணி எடுத்துன்னு யாரும் கறி பீஸாக தர ஒன்று கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாட்டுக்கு என்ன ஓடி எடுத்துன ஓடு ஓடு அடிக்குது போய் வரமாட்டுது. கட்டி போட்டாங்களா? ஓடு அப்படி சப்பின்னு போ. கம்மியாக இருக்குது, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. போட்டுடலாம், அதெல்லாம் உப்பு போட்டுக்கணும். இல்லைண்ணா எப்பவுமே சாதத்தில் நான் வந்து ஏஞ்சி உப்பு போடுவேன். தென்றாயினை போட சொன்னேன், அதை போடாமல் விட்டனால சாதத்தில் உப்பு கம்மியாக இருக்குது. துளசியோட மனம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்ணா. துளசி ரசம் அப்படியே சும்மா கம்மன்னு வாசனை. நாங்கள் வைக்கும் போதே இழுத்தோம். அப்படிதான் இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னண்ணா சிரிக்கிறேன்? நான் எலும்பு கடிக்கிற மாதிரி கடிச்சு இருக்கிறேன். ஓகே. அதே மாதிரி கருந்துளசி வந்து யூஸ் பண்ண வேண்டாண்ணா. அந்த கருந்துளசியில் வந்து காரம் அதிகமாக இருக்கும், செம்மையாக இருக்கும் காரம். அதனால் கருந்துளசி யூஸ் பண்ணாமல் கடைங்கள்லேயே கேட்டாலே இப்போல்லாம் துளசி நிறையா விற்கிறாங்க. அதனால் கடையில் போயிட்டு துளசி வாங்கினாலே நல்லாயிருக்கும். மூலிகை தண்ணி நாட்டு மருத்துவம் எப்படி வேலை செய்யுது பாரு. குண்டானாட அடிக்குது பாரு. அப்படியா? உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. குடிச்சிட்டு வந்து அப்புறம் பேசுகிறோம். இங்கே இப்படி தானே? ஐயோ பிரபாகரன் அவங்க புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தொழில் நல்லா வரணும், அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு வேண்டிக்கிட்டு ப்ரேயர் பண்ணுங்கண்ணே. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். எப்படி தம்பி இருக்கு துளசி ரசம்? என்னடா முறைச்சி பார்க்குறேன்? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வணக்கம் கட்டுறது கையாள நேரில். இன்னைக்கு வந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்தோம். அண்ணா சிறுவர் இல்லைல்ல? இன்னைக்கு வந்து குழந்தைகள் காப்பகம் இடத்துக்கு வந்திருக்கிறோம். முதியோர்களும் இருக்காங்க. முதியோர்கள் இருக்கிறாங்க. இடி துளசி ரசம். இடி துளசி ரசம், ஆட்டுக்கறி பெரட்டில், வாழைப்பழம், இது 3 கொடுத்துருக்குறோம். நல்லா சாப்பிட்றாங்க. வெள்ளை சாதம் நல்லா சாப்பிட்றாங்க. பெரியவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க, சின்ன பசங்க ஒரு எல்லாம் சிறுவர் 15 பேர், எல்லாம் 20-25 பேர் இருக்காங்க. குழந்தைகள் காப்பகத்துக்கு ஆசிரமத்துக்கு வந்து இன்னைக்கு அந்த கிருபாகரன் அண்ணன் வந்து உணவு கொடுத்துருக்காரு. இந்த குழந்தைகள் எல்லாம் வயிறார வாழ்த்துட்டாங்க. நம்ம எல்லாம் அண்ணனுக்காக மனசார வாழ்த்துறோம். கட்டுறது கையாள டீம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி சின்ன சின்ன உதவி நீங்களும் பண்ணணும்னு நினச்சாக்க எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கட்டுறது கையாள சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாத ஏன்டா எப்படி கத்துறா பேரு? ஓகே நான் முடிச்சுக்கலாம், வாங்க போகலாம். சாப்பிடுங்க. பார்த்து